கைஸ் இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங் வந்து இங்கே வந்திருக்கோம். லொக்கேஷன் மணி ஒரு 9 மணிக்கிட்ட ஆகும், 9-10 மணிக்கிட்ட ஆகுது. இன்றைக்கி இப்போ தான் வந்தேன். காலைல வந்து பால் செட்டு போட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு மீன் அடிச்சிருக்கு, பட் ஆனால் மிஸ் ஆகிடுச்சு. சரி வந்து இப்போது இந்த லொக்கேஷனில் வேறு பார்த்திங்கன்னா பயங்கரமாக காற்று அடிக்குது, ப்ளஸ் வந்து அலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், அலை பயங்கரமாக அடிக்குது. ஸோ அதனால் வந்து இந்த லொக்கேஷன்லேருந்து பிரிஞ்சு வேறு ஒரு சைடு இதே லொக்கேஷனில் பின்னாடி பக்கம் இருக்குது, அங்கே தான் வந்து போயிட்டு இப்போ மீன் அடிக்கலான்னு பிளானு. ஸோ அங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டீம் போட்டுட்ருந்தாங்க. அந்த டீம் இப்போத்தி கிளம்பிட்டாங்க, அங்கே எடுத்து பேக் பண்ணிட்டாங்க. இது இங்கே நாங்கள் பேக் பண்ணுறோம். இப்போ இங்கேருந்து கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கு போய்ட்டு அங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி எப்படி போகும்னு தெரில. கண்டிப்பாக மீன் அடிச்சதுன்னா ஒரு கேட்ச் அண்ட் குக் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. இன்றைக்கி முடிஞ்சால் எப்படி பார்ப்போம். மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட புது ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. புது ஸ்பாட்னால் இது அந்த இடத்துல பயங்கரமாக அலை அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து இப்போ பிரகாஷனை ஃபஸ்ட்டு ஒரு பால் செட்டு போடுறாரு. ஆக்சுவலி இங்கே ஒரு 3 செட்டு தான் போட்டோம். 3 ராட் அண்ட் ரீல் செட்டு தான். இங்கே வந்து பாட்டில் தூண்டிலோ இல்லை வந்து கை தூண்டிலோ அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நிறைய இடத்துல ப்ளெயினாக இருக்க மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வலை விட்ருக்காங்க. வலை விட்டு அந்த வலையில் கிழிஞ்சி போய் அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது இல்லாமல் பெரிய பெரிய முள் மரங்க வந்து வளர்ந்து இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து பெரிய பெரிய மரத்துண்டுங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து மீன் அடிச்சதுன்னா அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிடணும். இங்கே வந்து நம்ம பொதுவாக எப்போவுமே போய் அடிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கைத்தூண்டிலையோ இல்லை இதுலையோலாம் இப்போ இங்கே வந்து ராட்லாம் வந்து ட்ராக் ரொம்ப ஃப்ரீயாக வச்சு மீன் ஓட விட்டு அதுக்கப்புறம் வந்து ஏற்றுற ஐட்டம்லாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா வந்து மீன் அடித்த அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த முள் பொதாரில் சொருவிடும். ஸோ ட்ராக் ஃபுல் டைட்டில் தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மோகன் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஜிலேபி மாட்டிச்சு. அந்த ஜிலேபி தான் இப்போ ஏற்றிட்டுருக்காரு. இந்த லொக்கேஷனில் இந்த ஸ்பாட்டும் சரி, இதுக்கு முன்னாடி காட்டின ஸ்பாட்டும் சரி, 2 இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக ட்ராகை ஃபுல் டைட்டில் வச்சு அப்படி தான் இருக்கணும். லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ட்ராக் ஃபுல் டைட்டில் வச்சுருந்து மீன் அடித்த ஃபோர்ஸில் வந்து ராட் அண்ட் ரீலோடு சேர்த்து உள்ளே இழுத்துட்டு போயிட்டு விழுந்துருச்சு. இப்போ வரைக்கும் எங்களுக்கு அந்த ராடு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. இதுதான் ஃபஸ்ட்டு ஜிலேபி மாட்டினது. எங்களுக்கு ஒரு சின்ன சைஸ் தான், ஒரு 1/2 கிலோ அந்த மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி சின்ன சைஸ் தான் மாட்டுச்சு. ஆனால் வந்து பைலட்டு நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். மீன் பார்க்குறதுக்கு நல்லா பலன்னு புழலேரி மீன். இது புழலேரி தான். இது புழலேரியோட ஒன் ஆஃப் த சைடு தான் இந்த இடம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு மீன் மாட்டியிருக்கு. அதுக்கு அடுத்தது திருப்பி பால் செட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு திருப்பி எடுத்து போட்டோம். இப்போது அதுக்கு அடுத்ததும் திருப்பி இன்னொரு மீன் மாட்டுச்சு. அந்த மீனும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஜிலேபி தான் மாட்டுச்சு. மோகனனை போட்டு வலிக்கிறார். ஆனால் இது நல்ல சைஸு. இந்த மீன் அடித்த போது நாங்கள் கூட கெண்டை தான் அடிச்சிதுன்னு சொல்லிட்டு நினச்சோம். ஏன்னா நான் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து வலிச்சிட்டு போச்சு. ஸோ கெண்டை தான் மாட்டிக்கிச்சின்னு நினச்சி அவரும் வந்து ரொம்ப ஆர்வமாக போட்டு டைட்டு போட்டு வலிச்சிட்டு இருந்தார். பட் ஆனால் வந்து கடைசியில் மாட்டினது ஜிலேபி தான். பட் ஆனால் இது நல்ல சைஸு, ஒரு கிலோ கிட்ட இருக்கும் இந்த மீன். ஆனால் சூப்பராக இருந்தது இந்த மீன் பார்க்குறதுக்கு. நல்லா அடித்து லாங்கில் தான் போட்டாங்க. லாங்கில் போட்டதுனால தான் இந்த மீன் அடிச்சது. கரை ஓரங்களில் வந்து இந்த மாதிரி மீனுங்க வந்து சைஸில் கிடையாது, நல்லா உள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த மீன் தான் போட்டு வலித்து எடுத்துகிட்ருக்காங்க. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் மீன் அடிச்சுக்கிட்டு. நாங்கள் அது வர ஃபோர்ஸில் நாங்களே வந்து என்ன நினச்சோம், ஃபஸ்ட்டு அடித்த போதும் சரி வலிச்சிட்டு வரும்போது சரி கெண்டை தான் இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு வலித்தோம். கட்சியில் பார்த்தா கெண்டை எதுவும் மாட்டிக்கல, ஜிலேபி தான் மாட்டிச்சு. பட் ஆனால் நல்ல சைஸு பாருங்கள். இந்த மாதிரி முள்ளெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. ஏன்னா வந்து பட்டுன்னு கையில் எதுலையா மாட்டிக்கும் ஒரு சிலுப்புச்சுன்னா. ஸோ அதனால் ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்பி அகெயின் பால் செட்டை வந்து போட்டு அடித்தோம். பட் ஆனால் வந்து ஜிலேபி தான் ஃபுல்லாக மாட்டியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்பயும் ஒரு சின்ன ஜிலேபி தான் வந்து ஒன்று ஊக்காய்க்கு வந்தது. சரி அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து வீட்டுக்கு போகும்போது எம்டி ஹேண்டாக போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா கோல்வாசி அடிக்கலான்னு சொல்லிட்டு, இங்கே கோல்வாசி நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இந்த லொக்கேஷனில். ஸோ அங்கே போயிட்டு கோல்வாசி வரலான்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கிட்டோம்.
இப்போ போட்டு வலிச்சிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு வலையிலேயே வந்து கொஞ்சம் 1/2 கிலோ கொல்வாசிக்கு மேலே மாட்டுச்சு. ஒரே வலையிலேயே நல்ல மீன் மாட்டுச்சு. அங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன். சூப்பர் டேஸ்ட்டுங்க. லாஸ்ட்டாக அந்த வீடியோ போட்ட பிறகு அந்த மீன் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து குழம்போ வச்சு சமைச்சு பார்த்தோம், வறுத்தும் சாப்பிட்டு பார்த்தேன். ரெண்டுமே அல்டிமேட் டேஸ்ட்டு. இந்த மீன் இருக்கிறதுலையே நான் ஏரியிலேயே நிறைய வகை விரால், எல்லா ஏரியோட விராலும் சாப்பிட்ருக்கேன், எல்லா வகை மீனும் சாப்பிட்ருக்கேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்வாசி மீன் தான். ஏன்னா ரொம்ப ஆயறதுக்கு ரொம்ப கஷ்டம், கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான். பட் ஆனால் மீனை அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி சாப்பிட்ரும். அந்த கஷ்டம் எல்லாமே வந்து பட்டது எல்லாமே பிரயோஜனமாக தான் நமக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் இந்த மீன். கைஸ், பாலுக்கு எதுவும் மாட்டல. ஸோ அதனால் வந்து ஜிலேபி மட்டும்தான் ஒரு 4 ஜிலேபி இப்போதைக்கு மாட்டியிருக்கு. அலையும் ரொம்ப கம்மியாகிடுச்சு, ரொம்ப ப்ளெயினாக இருக்குது. சரி, அதான் கோல்வாசி நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு கோல்வாசி சும்மா போட்டு வலையில் வலிக்கலான்னு வலிக்கிறாங்க. அதில் மாட்டினது தான் லாஸ்ட்டாக மாட்டின கோல்வாசி வந்து ஒரு வாரிக்கே ஒரு கிலோ மீன் மாட்டுச்சிங்க. நல்லா மேயுது கோல்வாசி. இன்னைக்கு கொஞ்சம் பிடிப்போம் அதுவும். ப்ளஸ் வந்து கெண்டை அடிச்சதுனாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பால் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, மாவை திருப்பி இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இவங்க பண்ணுற பெயிட் ரொம்ப சிம்பிளான பெயிட் தான். மீன் அடிச்சதுன்னா அதை அடித்த பிறகு உங்களுக்கு அதில் என்ன பெயிட்டு போட்டாங்கன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்படியே போட்டு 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 வலிச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோ மீன் கிட்ட தேத்திட்டோம். ஸோ அப்பயே வந்து ஒரு அண்ணா கேட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லாருக்குமே அவருக்காக தான் ஃபஸ்ட்டு வலிச்சது எல்லாமே இனிமேல் அவர்கிட்ட கொடுத்துட்டோம். திருப்பி போட்டு வலிச்சிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோ மேலே எக்ஸ்ட்ராவாகவே பிடிச்சி வச்சுருந்தோம். அது எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல சைஸாக தான் எல்லாமே ஓரளவுக்கு இன்றைக்கி கோல்வாசி எல்லாமே மாட்டுச்சு. லாஸ்ட் டைம் பிடிக்கும்போது கூட கொஞ்சம் சின்னதாக தான் நிறைய இருந்தது. பட் ஆனால் இந்த வாட்டி அடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸாகவே நிறைய மாட்டுச்சு. பாருங்கள், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். சைடில் வந்து ஒரு கொசு வலை ஒன்று கட்டி வச்சிடுறாங்க, இன்னொரு கொசு வலையில் போட்டு வாரி எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா இப்படி போட்டு வைக்கும்போது வந்து கடைசி வரைக்கும் மீன் உயிரோடையே இருக்கும். மீன் எங்கேயும் வந்து இறந்தோ இல்லை நொந்தோ போகாது. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுனால தான் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கிறது. பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் சைஸான கோல்வாசி தான் மாட்டுச்சு. இதான் ஓவராலாக பிடிச்ச மீன். அதை ஃபஸ்ட்டு பேக்கு அண்ணனுக்கு போட்டு கொடுத்த பேக் இதுதான். இதுலேயே எப்படியும் ஒரு 5 கிலோ மீன் கிட்ட இருக்கும் மினிமம். போட்டு வாரி எடுத்து மொத்தமாக பேக் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமும் போட்டு அவங்க வலிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்பி இப்போ வேறு ஸ்பாட்டு, அதே ஃபஸ்ட்டு வந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்பாட்டில் வந்து நீங்கள் கோல்வாசிங்க வலிச்சிட்டு இருங்க, நாங்கள் அங்கே போய்ட்டு திருப்பி பால் போடுறோம், அலை கம்மியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள் அலை எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப சைலண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்பாட்டில் வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு பால் செட்டு ஒவ்வொன்றா அடிச்சிட்டு இருந்தோம். நான், மோகண்ணன், அதுக்கப்புறம் பழனி அண்ணன் 3 பேர் தான் வந்திருந்தோம். நாங்கள் 3 பேர் தான் இந்த இடத்துல அடித்தோம். அவங்க எல்லாருமே அந்த இடத்துல கோல்வாசி பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. சரி, என்னடா இது இங்கே வந்து காலிலேருந்து எதுவும் மாட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போட்டுட்டு இருந்தோம். இங்கேயும் நமக்கு அடித்த மீன் வந்து பார்த்திங்கன்னா அதே ஜிலேபி தான். அடுத்தடுத்து இப்போது ஜிலேபி தான் மாட்டுச்சு. இப்போ போட்டு வழிபார் பாருங்க. 2வது பால் அடிக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு மீன் அடிச்சுது. சரி, மீன் நல்லா வெயிட்டாக அடிச்சுதுன்னு சொல்லிட்டு வலிச்சாரு. ஸ்பீடாக வலிக்கும் போது மீன் மிஸ் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள் கலங்குச்சு, உங்களுக்கு தெரியும். இங்கெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக அடிக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பின்னாடி அது முள் மாதிரி தெரியுதுங்களா. மீன் அடிச்சதுன்னா அந்த முள்ளில் எடுத்துகிட்டு போய் சொருவிட்டுரும். சொருவிச்சுன்னா பாலும் கிடைக்காது, மீனும் கிடைக்காது. ஸோ அதனால தான் ஃபுல் டைட்டு வச்சு அடிக்கிறாங்க. ட்ராக் வந்து ஃபுல் லூஸ்லலாம் இருக்காது, எப்பவுமே டைட்டில் தான், ஃபுல் டைட்டில் தான் வச்சுருப்பாங்க. இந்த இப்போ ஒரு மீன் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் இங்கே இது அவ்வளோதான், இன்றைக்கி ஃபுல்லாக ஜிலேபி தான், நமக்கு வேறு எதுவும் மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தான் அபூர்வம் நடந்தது. இந்த ஸ்பாட்லேருந்து நான் கிளம்பிட்டு ஈவினிங்கே ஒரு 3-4 மணிக்கு மேலே நான் கிளம்பிட்டேன். கிளம்புன பிறகு வந்து பார்த்திங்கன்னா
திருப்பி காலையில் போட்ட இடத்துல அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு இவங்க திருப்பி ஒரு வாட்டி பால் அடிச்சிருக்காங்க. எதுக்கோ ஒரு வாட்டி லாஸ்ட்டாக போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சைஸான ஒரு கண்டை ஒன்று மாட்டிக்கிச்சு, ரோகு ஒன்று மாட்டிச்சு. அந்த மீனோட வீடியோ உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது ஒரு நல்ல சைஸான ஜிலேபி தான் இதுவும் ஒரு 1 கிலோ சைஸில் இருந்தது. நான் காம்பவுண்டு மேலே உட்காந்துருந்ததுனால எனக்கு கீழே கிட்டக்க வச்சு எடுக்க முடியல. அவரே எடுத்து பேக் பண்ணி சிக்கன் பையில் போட்டு வச்சுட்டாரு. ஸோ இங்கேருந்து நானும் இதை பாருங்கள் பாய் சொல்லிவிட்டு கிளம்புறேன். ஸோ இங்கேருந்து கிளம்பிடலாம், அவ்வளோதான், இன்றைக்கி ஷூட்டு முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி டே விலாக் மாதிரி எடுத்தோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பேசிட்டு கிளம்புனேன். பட் ஆனால் நான் கிளம்புன ஒரு 1/4 hour 20 நிமிஷத்துலேயே வந்து ஒரு மீன் அடிச்சிருச்சு. ஃபோன் அடித்தாங்க, பட் ஆனால் என்னால் வர முடியல. அதுக்குள்ளே அவங்க மீனை ஏற்றி பேக் பண்ணிவிட்டு கடைக்கு வெட்டுறதுக்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாட்டின மீன் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 8 கிலோலேருந்து 10 கிலோ சைஸில் இருக்குங்க இந்த மீன். அவ்வளோ பெரிய மீன். நல்லா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மீன் அடிக்கிறதுன்றது கேண்டை வந்து ரொம்ப ரேராக தான் மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து நல்ல ஸ்பாட்டு தான். பட் ஆனால் அடித்தா சைஸ் தான் இங்கே வந்து சின்ன 1 கிலோ 2 கிலோ கேண்டையோ ரோகோ கட்லாவோ அதெல்லாம் மாட்டாது. மாட்டினா வந்து மினிமம் ஒரு 5 கிலோ 8 கிலோக்கு மேலே தான் மாட்டோம். அதான் ஆட்டம் ஓவராக இருக்கோ. மீன் ரொம்ப ரைட்டில் வருது. முள்ளு இந்த பக்கம் வந்துச்சு. கரைக்கு இந்த கரைக்கு வந்துச்சு. பார்த்து மேலே மாட்ட போகுது. பிரகாஷை பார்த்து பிரகாஷா நல்லா டைட் பண்ணி இப்படி வளையா பிரகாஷா லூஸாக வச்சுருக்க பார். வெளில போயிடுச்சு. இது நல்லா வாங்கிக்கலாம். நான் கூட சொன்னேங்க கடைசியா, நீங்கள் நம்ம கண்டியோட தாங்க போகிறோன்னு சொன்னேன். நல்ல சைஸ் பெண்மீன் தான்ல. முகத்தை கொஞ்சம் காட்டுங்க நல்லா. எந்த பாப்பா மீன் முள்ள முழுங்கிக்கிட்டு பயணி ரூக்க முழுங்கிட்டு பெருசா பயணி ரூக்க. ஆமாம் சரி ஒரே குழம்புல துள்ளலாம், அவசரப்படாத. எப்பவுமே பெரிய மாவு வைக்கிறதோட சின்ன மாவு வச்சு போட்டால் உடனே சான்ஸ். ஏன்னா சீக்கிரம் முள்ளு வாங்கி போயிடும். இவ்வளோலாம் வைக்காத, இனிமே கொஞ்சமே இதை ஃபாலோ பண்ணு, மீன் கண்டிப்பாக வந்துடும். ஹலோ இதை வந்துட்டேன் மாமா. எத்தனை ஒரு போஸ்ட் கொடுங்க. என்ன நிற்கிறீங்க? உங்களுக்கு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். வர ஒரே ஊக்கு தான். துள்ள விட்டாலே போச்சு மோனே. நம்ம எங்கே துள்ள விட்டோம், அதுவே துள்ளிச்சாங்க 2 வாட்டி. என்னண்ணா ஏரியா போயிடுது. ஆண்மீன் பேச சனா இருக்கிற மாதிரி தெரியலையா? ஆண்மீன் பெண்மீன் கிடையாது, ஆண்மீன் தான். ஓகே, அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். பார்த்து கீழே பாலு நீ சாதி சொல்கிறதுனால எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. உன் காலில் யாராவது இருந்தால் சரி. ஓகே காடுங்க, நான் எடுக்கிறேன். அப்படியே பிடிங்க. அது எப்படி நாய் தான் அவசரம் எடுக்காதீங்க. பாஸ்போர்ட் சைஸா கொஞ்சம் அப்படியே லைட்டாக மீன் இப்படி திருப்புங்க. மீனை திருப்புங்க, இப்படி மேலே தூக்குன மாதிரி. இப்படிக்கா